Hi friends, welcome to Rati Creations. This is Nadia Gopinath. So Insta trending ironbound neck set தான் வந்து கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதுக்கு முன்னாடி வந்து நம்ம லைட் வெயிட்டில் கொண்டு வந்திருப்போம். இந்த டைம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா திக்காகவும் ப்ரீமியமாகவும் இருக்கும். உடனே வந்து அவைலபிலிட்டி செக் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. கீழே வந்து உங்களுக்கு க்யூட்டான உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன் ஹேங்கிங்ஸோட ஃபுல் ஒயிட் அண்ட் தென் ரூபி வித் ஒயிட்டில் வித் அட்ஜஸ்டபிள் பேக் செயினோட கொண்டு வந்திருக்கோம். ஸோ கோல்டில் எப்படி வந்து அந்த கழுத்துக்கு ஏற்ற மாதிரி ஃப்ளெக்சிபிளாக வருமோ அடிகை எப்படி வரும் அந்த கட் ஒர்க்கோட, ஸோ அதே மாதிரி சேம் எக்ஸாக்ட் அந்த கோல்ட் ஃபினிஷிங்கில் அந்த ஸ்டோன்ஸு எல்லாமே வந்து அந்த கட் ஒர்க் எல்லாமே பர்ஃபெக்டாக கொண்டு வந்திருக்கோம். உடனே வந்து அவைலபிலிட்டி செக் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எவ்வளோ ரீஸ்டாக் பண்ணாலும் சோல்ட் அவுட் ஆயிரும். பட் இந்த பேட்டர்ன் இதில் லைட் வெயிட்டாக நம்ம போட்டிருக்கோம், பட் திக்கான பேட்டர்ன் இந்த டைம் தான் வந்து நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ 100% லுக் லைக் ரியல் கோல்டு லுக்குங்க. ஜஸ்ட் வாங்கி பார்த்துட்டு உங்களோட ரிவ்யூவை மறக்காமல் கொடுங்க. அவ்வளோ ப்ரீமியமாகவும் ப்ரிட்டியாகவும் இருக்குது. ஸோ அவைலபிலிட்டி செக் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஸோ மச்.